Hello friends, welcome back to the PSFARMERS YouTube channel. நான் உங்க PSPDR. ஸோ இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் மோஸ்ட்டாக யாராக இருப்பீங்க அப்படின்னா, நான் வந்துட்டு ஆடு வளர்க்குற பிஸ்னஸில் வந்திருக்கேன்பா. ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து நான் இப்போ தான் புதுசாக வரலாம்னு இருக்கேன். எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எதுவுமே தெரியாது. நான் இப்போ ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வந்திருக்கேன். எனக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும் எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க தான் நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. ஐம் ஷோர் எண்ட் ஆஃப் த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கிளாரிஃபிகேஷன் கம்பல்சரி உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆடு எந்த மாதிரி ஆடு வந்து நம்ம சூஸ் பண்ணணும், எந்த மாதிரி ஆடு, அதாவது எந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3 வகையான ஆடு வளர்ப்பு இருக்குது. அந்த 3 வகையான ஆடு வளர்ப்பில் நான் வந்துட்டு எந்த மாதிரி ஆடு வளர்ப்பு சூஸ் பண்ணால் எனக்கு வந்துட்டு லாபம் வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்தவரை நம்ம சேனலுக்கு புது வியூஸ் எடுத்து மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆடு வளர்ப்பு பிஸ்னஸில் நீங்கள் வரீங்க அப்படின்னா முதல்ல என்னென்ன மாதிரியான ஆடு வளர்ப்பு பிஸ்னஸ் முதல்ல இருக்குதுங்கிறது நம்மளுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வகையான ஆடு வளர்ப்பு பிஸ்னஸ் இருக்குது. 3-4 வகைங்கிறத சொல்கிறத விட அந்த மாதிரி மெத்தடில் இருக்குது. அந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்துட்டு ஆடு வளர்த்துக்கலாம். அதில் எந்தெந்த மாதிரி மெத்தடில் ஆடு வளர்த்தா நம்மளுக்கு வந்துட்டு மேன் பவர் கம்மி, நம்மளுக்கு வேலை கம்மியாகி நம்மளுக்கு வந்து லாபம் கிடைக்கும்ங்கிறது தான் நம்ம இங்கே வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும் ஓகேங்களா இந்த பிஸ்னஸில். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 3 வகைகளையும் நான் சொல்கிறேன். அப்புறம் அந்த 3 வகைகளை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்துட்டு பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, ஒரு 10 ஆடு வச்சுருப்பாங்க, 10 பெட்டை ஆடு வச்சுருப்பாங்க. 10 பெட்டை ஆடுக்கு ஒரு மேல் கோட்டு, அதாவது ஒரு கெடா ஆடு வச்சு ஆடு வளர்ப்பாங்க. இது ஆடு வளர்த்துட்டு வருவாங்க. இப்போ இது அது லாஸ்ட் எண்ட் ஆஃப் த பீரியட்ல இது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஆடை வச்சு ப்ரீட் பண்ணி அது மூலிமா போகிற குட்டிகளை வந்துட்டு சேல் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அந்த குட்டிகள் சேல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதுதான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். இதில் வர ப்ராஃபிட் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். அப்போது இது ஒரு மெத்தட் ஓகேனா. இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, இது ஒரு மெத்தடு. அதாவது என்னன்னா, ஒரு 10 ஆடு இல்லை 5 ஆடு வந்துட்டு ஃபுல்லாக மேல், அதாவது ஃபீமேல் ஆடாக வச்சுருப்பாங்க, அது பெட்டை ஆடாக வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மேல் கோட்டை வச்சு அதை வந்துட்டு ப்ரீட் பண்ணி அதுலேருந்து வர குட்டிகள் மூலிமா வந்துட்டு அதை விற்று எனக்கு வந்துட்டு லாபம் வந்துட்டு எடுக்கிறது. இது ஒரு மெத்தடு, ஃபர்ஸ்ட் மெத்தடு. செகண்ட் மெத்தட் என்ன அப்படின்னா, அதாவது இப்போ இந்த ஃபெஸ்டிவல் டைமில் வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு விற்பாங்க. ஃபெஸ்டிவல் டைம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஃபெஸ்டிவலுக்காகவே வந்துட்டு ஆடு வந்துட்டு வாங்கி அதை வந்துட்டு விற்பாங்க. இது இது வந்துட்டு அவங்களுக்குள்ளவே இருந்து விற்கிறவங்களும் இருக்காங்க. இதை வந்துட்டு நம்ம கடைய மூலியமா நம்ம எக்ஸ்ட்ரா அதுக்காகவே வாங்கி விற்பாங்க. இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு கெடாக்களே வந்துட்டு ஒரு 10 கெடா இருக்கும் ஓகேங்களா. 10 கெடாவை என்ன பண்ணுவாங்க, தீபாவளிக்காகவே வந்துட்டு முன்கூட்டியே வந்துட்டு ஒரு 4 மாதம் 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு 10 கெடாக்களை ஒரு நல்லா ஒரு 3 மாதம் இல்லை 4 மாதம் கெடா குட்டிகளை வாங்கி வளர்த்து அந்த ஃபெஸ்டிவலில் வந்துட்டு விற்பாங்க ஓகேங்களா. இது 2வது மெத்தடு ஓகேங்களா. இந்த மாதிரி வந்துட்டு விற்பாங்க. அடுத்தது 3வது மெத்தட் என்ன அப்படின்னா, இப்போ அதாவது பேட்ச் ரொட்டேஷன் சொல்லுவோம் நம்ம வந்துட்டு அந்த மாதிரி சொல்லுவோம். பேட்ச் ரொட்டேஷன் என்ன அப்படின்னா, இந்த பேட்ச் ரொட்டேஷன் இப்போ 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு ஒரு 20 ஆடு வாங்குவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி 20 ஆடை வாங்கி அந்த 20மே கெடா ஆடு, அந்த 20 ஆடுமே வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த 6வது மாதத்தில் அடுத்த 6 மாதத்துக்கு வளர்த்துட்டு வரது அவங்களுடைய டார்கெட். அந்த ஃபஸ்ட்டு வாங்கின அந்த 3 மாதத்து ஆடை வந்துட்டு 20 ஆடாக வாங்குவாங்க. 20 ஆடை வாங்கி ஒரு 1 இயர் டார்கெட் வச்சு 1 இயருக்கு வளர்ப்பாங்க. கரெக்டுங்களா? இப்போ இந்த 20 ஆடை வாங்கி ஃபஸ்ட்டு மாதம் ஆனாங்க பார்த்தீங்கன்னா, அந்த 3 மாதத்து ஆடு 20 ஆடு 20 கவுண்ட்டு, அந்த 20 கவுண்ட்டு ஆடை வந்துட்டு என்ன பண்ணுவோன்னா 3 மாதம் வந்துட்டு வளர்ப்பாங்க. அடுத்த 3வது மாதம் அடுத்த 20 ஆடு வந்துட்டு வளர்ப்பாங்க. புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த 3 மாதத்து ஆடு வந்துட்டு 20 கவுண்ட்டை 3 மாதத்துக்கு வளர்ப்பாங்க. அடுத்த 3வது மாதம் மறுபடியும் 20 ஆடு வாங்குவாங்க. அதை அப்படியே 1 இயர் டார்கெட் வச்சுட்டு வளர்ப்பாங்க. அடுத்து அது 3 மாதம் கழிச்சு மறுபடியும் அகைன் ஒரு 20 ஆடு வாங்குவாங்க. ஸோ 3 பேட்சாக வந்துட்டு வாங்குவாங்க. ஒரு இயராக டார்கெட் வச்சு ஒரு 3 மாதத்து குட்டியை 3 திருப்பம் வாங்குவாங்க. 3 மாதத்துக்கு கழிச்சு 3 மாதம் கழிச்சு வாங்குவாங்க. இப்போ இந்த 3 மாதம் ஃபஸ்ட்டு வாங்கின 3 மாதம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு 1 இயர் ஆனோடனே அதை விற்றுருவாங்க. அதுக்கு அடுத்து அதை விற்றுட்டு அப்படியே அடுத்த 3வது மாதம் அது சேலுக்கு வரும். அப்படியே அடுத்த 3 மாதம் கழிச்சு அடுத்து சேலுக்கு வரும். புரியுதுங்களா? இது வந்துட்டு இயர்லி உங்களுக்கு வந்துட்டு சேல் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் சேல் ஆகி முடியும் போது அடுத்த 2வது பேட்சுக்கு ரெடியாக இருக்கும். அப்படியே அதுலேருந்து வந்த இன்கம் தூக்கி லாஸ்ட் பேட்சில் இறக்குவாங்க ஒரு பேட்சை. அடுத்து 2வது பேட்ச் சேல் ஆகி முடிக்கும்போது அடுத்து இன்னொரு பேட்ச் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இறக்குவாங்க ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இது பண்ணுறது இது வந்துட்டு 3வது மெத்தடு ஓகேங்களா. இந்த 3வது மெத்தடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் எந்த மெத்தட் நான் வந்து சூஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு வந்து வரும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பீரியடில் நீங்கள் வரீங்க அப்படின்னா,
இப்போது இது எல்லாமே நான் சொல்கிறது வந்துட்டு பிகினருக்கு கிடையாது, ஓகேங்களா? நான் சொல்கிறது பிகினருக்கு கிடையாது. பிகினர்னால் எனக்கு ஆடு வளர்ப்பை பற்றி எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. நான் இப்போ தான் வந்துட்டு நான் சிட்டியில் இருக்கேன், நான் வேறு ஒரு ஜாபில் இருக்கேன். எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் ஃப்ரெஷ்ஷாக வரேன். இதை பற்றி எந்த ஒரு ஓவர் லைனுமே எனக்கு கிடையாது, ஓகேங்களா? ஸோ ஃப்ரெஷ்ஷாக வரன்றவங்களுக்கு இது கிடையாது, ஓகேங்களா? நான் ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் யூஸ்வலாக சொல்கிற மாதிரி 2 ஆடு 1 ஆடு வாங்கி வளங்க அப்படின்றவங்களுக்கு நான் வந்துட்டு பிஸ்னஸில் ஆல்ரெடி ஒரு 6 மந்த்தோ என்னவோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதில் அடுத்த லெவலுக்கு நான் போகிறதுக்காக வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். மணி லெவலில் எல்லாமே ஃபினான்ஷியலாக நான் வந்துட்டு ஃப்ரீடமாக இருக்கேன். பட் இன்வெஸ்ட் பண்ணுறது காசு இருக்கு, நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மெத்தடு. ஸோ இப்போ இதில் 3 மெத்தட் இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த 3 மெத்தடில் என்ன மெத்தட் வந்துட்டு நல்லா மூவ் ஆகும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மேன் பவர் அதிகமாகி, அதாவது நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுடைய உழைப்பு உடல் உழைப்பு அதிகமாக கொடுத்து இருப்பு நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நமக்கு ப்ராஃபிட் வரலனாலும் பரவாயில்ல, நான் வந்துட்டு பண்ணைகளை வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணி டெவலப் பண்ணணும் அப்படின்ற நீங்கள் செட் ஆஃப் பீப்புள் இருந்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா, இந்த மெத்தட் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது 10 ஃபீமேல் ஆடை வாங்கி நீங்கள் வந்துட்டு ப்ரீடு ஒரு மேல் கோட்டை யூஸ் பண்ணி ப்ரீட் பண்ணி குட்டிகளை இனவர்த்தி பண்ணி அந்த குட்டிகளையும் நம்ம வந்துட்டு நம்மளுக்குள்ளவே வச்சு அப்படியே மல்டிபிள் பண்ணிக்கிட்டே போயிட்டு ஃபார்ம் வந்துட்டு பெருசுபடுத்தணும், ஓகேங்களா? இப்படி பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கிற மெத்தட் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கிற பீப்புளுக்கு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு ப்ராஃபிட் உடனே வேணும், நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணி, அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோட் ஃபார்ம் வந்துட்டு நான் ஃபார்மை வந்துட்டு பெரிய லெவலில் நான் கொண்டு போகணும்னு நினைக்கல. பட் இருந்தாலுமே ஆனால் எனக்கு இதுலேருந்து ஒரு செட் ஆஃப் இன்கம் எனக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தேர்டாக ஒரு பாயிண்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, தேர்டாக ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது இயர்லி, அதாவது மாதம் வாங்கி ஒரு பேட்சை விற்க இன்னொரு பேட்சை ஆட் பண்ணிட்டே வரும் பார்த்தீங்களா? இந்த மெத்தட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அது வந்துட்டு அதாவது மணி வந்துட்டு அதிகமாக உங்களுக்கு வந்துட்டு கிடைச்சிட்டே இருக்கும். மீன் என்ன ப்ராஃபிட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 20,000 கிடைக்குது அப்படின்னா கண்டினியூஸ் 20,000 உங்களுக்கு வந்துட்டு ஃபிக்ஸடாக வந்து கிடைச்சிட்டே இருக்கும். உங்களுக்கு உழைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்துட்டு 2வது இருக்கிற பீப்புளுக்கு வந்துட்டு இது சூட் ஆகும். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மணி பொறுமையாக வந்தால் போதும், ஆனால் ஒரு லம்பாக வரணும். எனக்கு வந்துட்டு எப்படி மணி வந்துட்டு எனக்கு பொறுமையாக வந்தால் போதும், ஆனால் லம்பாக வரணும். அந்த டைம் வந்துட்டு ஒரு செட்டாக கொத்தாக வந்துட்டு எனக்கு வந்து மணி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்பிட்வீனில் 2வது ஒரு ஆப்ஷன் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது என்னன்னா, இந்த தீபாவளியோ பொங்கலுக்கோ வந்துட்டு அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அது வரைக்கும் அதுக்கு முந்தின ஒரு 4 மாதம், இப்போ தீபாவளி இருக்குன்னா அப்படியே பின்னாடி ஒரு 4 மாதம் வந்துட்டு அதுலேருந்து ஆடு வளர்த்துட்டு வருது, பின்னாடி ஒரு 1 இயர் வந்துட்டு ஆடு வளர்த்துட்டு வருது. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வளர்க்குறது வந்துட்டு இந்த செட் ஆஃப் பீப்புளுக்கு இது ஓகேவாக இருக்கும். ஸோ இது 3த்துக்குமே 3 வேரியேஷன் இருக்கும். இந்த 3 மெத்தடுக்குமே வந்துட்டு வெவ்வேறு மாதிரியான ப்ரொசீஜர் இருக்கும், வெவ்வேறு மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும், வெவ்வேறு மாதிரியான அதாவது பராமரிப்புகள் இருக்கும், ஓகேங்களா? இதை நீங்கள் கிளியர் கட்டாக இருக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த 3வது இந்த ஃபஸ்ட்டு இந்த 3 விஷயங்கள் சொன்ன பார்த்தீங்களா, இதில் நீங்கள் எந்த மாதிரி கட்டத்தில் இருக்கீங்க, எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கீங்களோ, நீங்கள் எந்த மாதிரி விரும்புகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான பிளானை சூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஆடு வளர்க்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு இதில் ப்ராஃபிட் இருக்கும். ஸோ இதில் நான் சொன்ன இதுக்குள்ளே நீங்கள் ஒரு பிளானை இது முதல்ல சூஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கான தீவன வகைகள், அதுக்கான தீவன பராமரிப்புகள்லாம் வந்துட்டு வெவ்வேறு மாதிரி வந்துட்டு வரும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு நான் வரக்கூடிய வீடியோக்களில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதில் வந்துட்டு எந்த பிளானை முதல்ல எதை சூஸ் பண்ணி நம்ம எடுக்கணும், அது ஆடு வளர்ப்பு பண்றோம், அதை வந்துட்டு எந்த மாதிரி பண்ணணும், ஓகேங்களா? அதை எந்த மாதிரி பிஸ்னஸ் எந்த மாதிரி பண்ணணுன்ற ஒரு ஐடியாவுக்காக இந்த வீடியோ. இதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு பண்ணை முறை, தரைமுறை வளர்ப்பு இதெல்லாம் வந்துட்டு அது ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி வந்துட்டு முதல்ல சூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. சூஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அதில் அடுத்தடுத்த கட்டங்களை வந்துட்டு நம்ம எடுத்து போக முடியும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ என்ன பார்த்துருக்கோம், ஒரு ஆடு வந்துட்டு புதுசாக வரவங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி சூஸ் பண்ணணும், எந்த மாதிரி பிளானை சூஸ் பண்ணனா நம்ம வந்துட்டு நம்மளுக்கு சூட்டபிளாக இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த வீடியோ. ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்ன கீழே வந்துட்டு கமெண்ட்ல என்னையை நீங்கள் பர்சனலாக என் கூட சேட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்துட்டு அங்கே ஃபாலோ பண்ணிட்டு என்ன வந்துட்டு நீங்கள் பர்சனலாக வந்துட்டு சேட் பண்ணிக்கலாம். ஸோ தேங்க்யூ ஸோ மச் கைஸ், ஹேவ் அ கிரேட் டே. அந்த மறக்காம நம்ம சேனலுக்கு புதிய விசேஷம் வந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் கைஸ், பை, see you in the next video. Thank you.